வணக்கம் நண்பர்களே, பெஸ்ட் பைக் டெக்னீஷியன்லேருந்து ஆனந்த் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டிவிஎஸ் ஜூபிட்டர், அதாவது BS3 மாடல். இந்த வண்டி வந்து ஆக்சிலேட்டர் வந்து க்ளோஸ் பண்ணும்போது படப்படன்னு சைலன்சரில் வெடிக்குது. அது எதனால் வருதுன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரேஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ண உடனே சைலன்சர்லேருந்து படப்படன்னு வெடிக்குது. இப்போ நம்ம ரேஸ் பண்ணிவிட்டு ஆக்சிலேட்டர் விட்டோன்னே படப்படான்னு வெடிக்குது. அது என்னன்னு பார்க்க போனால், நம்ம செகண்டரி ஏர் கண்ட்ரோல் வால்வ், இந்த பொல்யூஷன் பம்புன்னு சொல்லுவாங்க, இல்லை செகண்டரி ஏர் கண்ட்ரோல் வால்வ்னு சொல்லுவாங்க. இது போனதால் தான் அந்த ரேஸ் பண்ணி விட்டோன்னே படப்படன்னு வெடிக்குது. அதனால் வண்டி ரன்னிங்கில் போகும்போது ஒரு மாதிரி ஜெர்க்காக வர மாதிரி வெடிக்குது. அது ஒரு ப்ராப்ளம். இதை வந்து நம்ம இதை மாற்றலான்னும் போது இது நிறைய நண்பர்கள் வந்து இந்த வெடிக்கிறது என்ன கம்ப்ளைண்ட்டுன்ட்டு பார்க்க முடியாமல் இது நிறைய பேர் வந்து இதை வந்து என்கொயரே இல்லை. அதனால் எந்த ஷோரூமில் கேட்டாலும் இந்த செகண்டரி ஏர் கண்ட்ரோல் வால்வ் கிடைக்கல. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஸ்ப்ளெண்டர், ஹீரோ ஸ்ப்ளெண்டரோடது இப்போ அதை வாங்கி போட போகிறோம். இப்போ இது வாங்கி வச்சுக்குது ஹீரோ ஸ்ப்ளெண்டர். இப்போ இது வந்து பார்க்க போனால் நம்ம கார்பெட்லேருந்து வர இந்த பைப் வந்து இந்த பக்கமாக மாட்டி வச்சுருக்கோம். நம்ம வந்து திருப்பி மாட்டி வச்சுக்கலாம். இப்போ மாட்டிக்கணும், இதுவும் அதுவும் சேம் தான். இப்போ இதை மாட்டிட்டு இப்போ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டியாச்சு. ஸ்ப்ளெண்டரோடதும் இதுவும் சேம் தான், பழசு வண்டியில் இருக்கிறது. இப்போ ஸ்ப்ளெண்டரோடது மாட்டியிருக்கோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் பண்ணி பார்ப்போம். ஒரு மிஸ்ஸிங் கூட இல்லை. இதனால் நம்மளுக்கு வந்து பிளாக் ஸ்மோக் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மைலேஜும் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஜூபிட்டர் இது கிடைக்கலன்னா நம்ம அதுக்கும் வெயிட் பண்ண வேணாம். ஸ்ப்ளெண்டர் தான் இந்த செகண்டரி ஏர் கண்ட்ரோல் வால்வ் வாங்கி போடலாம். இது வாங்கி போட்டிங்கன்னா இந்த மிஸ்பேரிங் கம்ப்ளைண்ட்டு சரியாகும் நண்பர்களே. அதனால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து ஆனந்த்.